வணக்கம். மஞ்சுளா தேவி முருகேசன் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் சென்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் வந்து ஸ்மார்ட் பிளான் 3D ஹெச்விஏசி மாடலிங் இன் ஸ்மார்ட் பிளான் 3Dங்கிற வீடியோ ஸ்ட்ரீமிங் கோர்ஸை பற்றி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதில் என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நான் இதில் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஹெச்விஏசி மாடலிங் இன் ஸ்மார்ட் பிளான் 3D ஸோ எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி இப்போ வந்து பே பண்ணணுங்கிறதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோஸில் போனீங்கன்னாவே உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னா டேஷ்போர்டுக்கு வந்தீங்கன்னாவே நீங்கள் என்னென்ன கோர்சஸ் உங்களுக்கு ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத காட்டும். ஓகே, கம்ப்ளீட்டட் கோர்சஸ் மொத்தமாக எவ்வளோ என்ரோல்டு கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன கோர்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்கோ அந்த கோர்சஸ் இங்கே எடுத்துக்கலாம். இல்லை ஏற்கனவே நீங்கள் முடித்த கோர்சஸையும் பார்க்கணுன்னா என்ரோல்டு கோர்சஸில் போய்ட்டு நீங்கள் எந்த கோர்ஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் லேர்னிங். ஸோ ஏற்கனவே இதை வந்து நான் திருப்பி பார்க்கணுன்னாலும் இங்கே போய்ட்டு இது பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுலேயே நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஹெச்விஏசி மாடலின் ஸ்மார்ட் பிளான் 3D அங்கேயே ஸ்டார்ட் லேர்னிங் கூட கொடுக்கலாம். கொடுத்துட்டிங்கன்னா டேரெக்டாக இங்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ நான் ஸ்டார்ட் லேர்னிங்க்கு போக விரும்பல, அதுக்கு முன்னாடி நான் இங்கே உள்ள ஆப்ஷன்ஸை பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது அபவுட் திஸ் கோர்ஸ், இந்த கோர்சஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத என்ன டீச் பண்ணியிருக்கோங்கிறத பார்த்துப்போம். வாட் வில் லேர்ன். ஸோ இங்கே டாபிக்ஸ், இதே டாபிக்ஸ் தான் கீழே இருக்கும். ஓகேங்களா? அபவுட் டக்ட் ஆடிங் டக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி ஆட் பண்ணுறது, அப்புறம் ஹெச்விஏசி டாஸ்க் என்னென்னா டக்டெல்லாம் எப்படி வரைகிறது, அதில் சில டூல்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வச்சு ஒவ்வொரு டூல்ஸும் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி அதில் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் ஏஹெச்சி எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஏன்னா ஏஹெச்சி இருக்காது. ஸோ நம்ம வந்து எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் ஃபர்னிஷிங் டாஸ்க்கை வச்சு எப்படி ஏஹெச்சி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது அதில் காமிச்சிருப்போம். அடுத்து வந்து அதுலேருந்து டக்ட்டு எப்படி ரூட்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதில் ஸ்பூல் ஜென்ரேட் பண்ண முடியும், எப்படி ஸ்பூல் ஜென்ரேட் பண்ணுறது. அடுத்து சர்ஃபேஸ் ஸ்டைல் ரூல். எனக்கு குறிப்பிட்ட டக்டோட கலர் இங்கே பார்த்தீங்கன்னா டக்ட் அண்ட் ஹெச்விஏசி கலர் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இதுக்கு காரணம் வந்து சர்ஃபேஸ் ஸ்டைல் ரூல் தான். அதை வச்சு இதுக்கு ப்ளூ கலர், இதுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து மெஷர், டைமென்ஷன்ஸ் எப்படி மெஷர் பண்ணுறது, கிளிப்பிங் செக்ஷன் வியூ மாதிரி தான் கிளிப்பிங். 2Dயில் வந்து செக்ஷன் சொல்லுவோம், இங்கே கிளிப்பிங் சொல்லுவோம். 3Dயை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை மட்டும் வால்யூம் மட்டும் நம்ம பார்க்கலாம். அடுத்து மெட்டீரியல் டேக் ஆஃப். மெட்டீரியல் டேக் ஆஃப் 3 மெத்தடில் நம்ம எடுக்க முடியும். ரன் ரிப்போர்ட், ட்ராயிங் கன்சோல், இன்னொன்று ட்ராயிங்ஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸுங்கிற டாஸ்க்கை யூஸ் பண்ணி. ஓகேங்களா? ட்ராயிங்ஸ் அந்த டாஸ்க் வந்து ட்ராயிங்ஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸ் டாஸ்க்கும் ட்ராயிங் கன்சோல் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ட்ராயிங் கன்சோலில் ஓப்பன் பண்ணியே காமிப்போம். ஓகேங்களா? இப்போ என்னென்னா இந்த ரன் ரிப்போர்ட்டுக்கும் ட்ராயிங் கன்சோலுக்கும் என்ன வித்தியாசம்னா, ரன் ரிப்போர்ட்டில் ஒன்ஸ் நீங்கள் ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணிட்டீங்கன்னா ரிப்போர்ட் எக்ஸலாக வெளில வந்துடும். ஆனால் ட்ராயிங் கன்சோலில் எப்போ வேணுமோ அப்போ நம்ம வெளில எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரன் ரிப்போர்ட்டில் மூலமாக நீங்கள் ஜென்ரேட் பண்ணியிருக்கீங்கன்னா, ஏதாவது நீங்கள் டக்டில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ரிப்போர்ட் வந்து திருப்பி நான் ரன் ரிப்போர்ட்டில் போய் திருப்பி ஜென்ரேட் பண்ணணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே ரெடியாக இருக்கும். எப்போ நீங்கள் ரிப்போர்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ பார்த்தீங்கன்னா அதில் அப்டேட் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிரும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி லேட்டஸ்ட் வெர்ஷனை நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2D ட்ராயிங்ஸை ட்ராயிங் கன்சோலை வச்சு எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ அதோடய வீடியோஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இங்கே நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது பண்ண உங்களுக்கு கீழே அதோட வீடியோஸ் வரும். ஓகே, ஸோ இப்போ போய்ட்டு ஸ்டார்ட் லேர்னிங். ஸோ எப்படி ஸ்பெக் ஆட் பண்ணுறது, இங்கே பிளேன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆரம்பிச்சிடும். ஸோ முடித்தோன்னு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் முடிச்சிருக்கீங்க அதுக்கெல்லாம் டிக் மார்க் வரும். ஸோ இப்போ அடுத்த கோர்ஸ். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம டக்ட் வரைஞ்சி என்னென்ன டூல்ஸ் இருக்குங்கிறது அதே மாதிரி ஒரு ப்ராக்ரஸ் நீங்கள் காமிக்கும். எவ்வளோ வீடியோஸ் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, 11 வீடியோ இருக்குது, அதில் ஒரு வீடியோ 9%. இந்த வீடியோவில் எப்படி ஏஹெச்சி க்ரியேட் பண்ணுறது, அதில் நாசில்ஸ் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்த்து க்ரியேட்டிங் ஏஹெச்சியில் நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அதில் டக்ட் ரூட்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஸ்பூல் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, இங்கே போய்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா ஸ்பூல் ஜென்ரேட் ஆகிரும். பார்த்தீங்கன்னா அது சின்ன வீடியோவாக தான் இருக்கும், ஏன்னா ரொம்ப இல்லைங்களும் இமிடியேட்டாக அது ஜென்ரேட் ஆகிரும். ஓகே, பாருங்கள் சர்ஃபேஸ் ஸ்டைல் ரூல் இங்கே தான் இருக்குது. இங்கே ரூலை நம்ம ஜென்ரேட் நியூன்னு சொல்லி நம்ம ரூலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். என்னென்ன ரூல்ஸ் நம்ம இங்கே ஆட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே கலர்ஸ் நமக்கு வரும். அடுத்து மெஷர் பாருங்களேன், இங்கே இந்த பாயிண்ட்டுக்கு நடுவில் மெஷர் பண்ணியிருக்கோம். அப்சல்யூட் டிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட்டுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு நடுவில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு இந்த டிஸ்டன்ஸை வச்சு நம்மளால்
ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து செகண்ட் பாயிண்ட் எந்த டைரக்ஷனில் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கேயே கீழே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் நார்த் எலிவேஷன் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம எக்ஸாக்டாக ஃபஸ்ட் பாயிண்ட்டுலேருந்து செகண்ட் பாயிண்ட் எந்த டைரக்ஷனில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் கிளிப்பிங்கிறது. பாருங்கள், ஒரு போர்ஷன் மட்டும் நமக்கு எடுத்துருக்கு. ஓகேங்களா? கிளிப்பிங் மூலமாக இதான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம இப்போ இங்கே ரன் ரிப்போர்ட் மூலமாக நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். டக்ட்டுக்கு வந்து டக்ட் மெட்டீரியல் லிஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கு. ஓகே, ஸோ இதில் பண்ணோம்னா பில் ஆப்ஷனில் பாருங்களேன், நம்ம என்ன டக்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நான் வந்து இப்போ ஃபேப்ரிகேட்டட் பார்ட்னு வருது, நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா அந்த நாசில் வந்து நான் ஸ்டாண்டர்டாக நான் வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு அது என்ன பண்ணியிருக்கு, டக்ட்டு வரைஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஃபேப்ரிகேட்டட் பார்ட்னு வரும். இதே நீங்கள் அதில் உள்ள ஸ்டாண்டர்ட் சைஸை யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே வரும். பாருங்கள், எவ்வளோ ஸ்டீல் வெயிட் எவ்வளவு, லென்த்து எவ்வளவு, டோட்டல் வெயிட்டு, என்னென்ன ஃபிட்டிங்ஸு எல்லாமே நமக்கு அங்கே காமிச்சிரும். ஸோ பார்த்திங்கன்னா ட்ராயிங் கன்சோல் இதில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். இதை ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்டேட் நவுன்னு கொடுத்துக்கலாம். டிக் மார்க்கில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இப்போ ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் சொன்னீங்கன்னா எக்ஸல் ஷீட் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்னென்னா எப்போ ஓப்பன் பண்ண விரும்புகிறீங்க அப்போ ரைட் கிளிக் பண்ணி அப்டேட் நவுன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்டேட்டட் வெர்ஷனே வந்துடும். இதே தான் ட்ராயிங்ஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸில் இதே மாதிரி தான் வரும் ஃபார்மேட்டு. பேக்ரவுண்ட் மட்டும் மாறும். ஸோ 2D ட்ராயிங். ஓகேங்களா? இங்கே போனால் டக்டோட ஸ்பெசிஃபிகேஷன், ஏன்னா நான் எடுத்துருக்கிறது அந்த மாதிரி என்ன எடுக்கிறோமோ அதில் பைப்பிங் என்ன பைப்பிங் எடுத்தால் பைப்பிங்கோட டீட்டெயில்ஸ் மட்டும் வரும். எல்லாமே இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம மெஷர்மெண்ட்ஸும் நம்ம ஸோ முடித்தோன்னா கம்ப்ளீட் கோர்ஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு இங்கே கேட்கும் ரேட்டிங், என்ன ரேட்டிங் வேணுமோ கொடுத்துட்டு அப்டேட் ரிவ்யூன்னு கொடுத்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும். ஸோ தேங்க்யூ ஃபார் ரேட்டிங் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், வியூ சர்டிஃபிகேட் ரீடேக் திஸ் கோர்ஸ். ஸோ இப்போ என்னென்னா, இப்போ நம்ம வியூ சர்டிஃபிகேட்டுக்கு முன்னாடி ரீடேக் திஸ் கோர்ஸ்க்கு போவோம். பார்த்தீங்கன்னா ரீசெட் டேட்டா கீப் டேட்டான்னு இருக்குது. ரீசெட் டேட்டான்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த வியூ சர்டிஃபிகேட்டும் போயிடும். ஓகே, எல்லாமே நீங்கள் இது வரைக்கும் வியூ பண்ணதெல்லாம் ரீசெட் ஆகிரும். திருப்பி நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், வியூ பண்ணிக்கிட்டே வரணும். ஆனால் கீப் டேட்டான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் ஒன்றும் ஆகாது. எதெல்லாம் வியூ பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியே டிக் மார்க்கோட இருக்கும். ஸோ அதில் என்ன வியூ வேணும் பாருங்கள், ஜென்ரேட்டிங் ஸ்பூல்னு சொன்னோன்னா அந்த வீடியோக்கு போயிடுச்சு. திருப்பி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்களோட டேட்டா வியூ டேட்டா மாறாது, சர்டிஃபிகேட் அதே இடத்துல தான் இருக்கும். ஸோ இப்போ போய் வியூ சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நமக்கு சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த கியூஆர் கோடு நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கனாலும் வந்துடும். இதுதான் க்ரெடென்ஷியல் ஐடிங்கிறது நம்மளோட இந்த சர்டிஃபிகேட்டோட ஐடி. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், சர்டிஃபிகேட் தட் யாருக்கு, என்ன இது, என்னென்ன டாபிக்ஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இங்கே இருக்கும். ஓகேங்களா? இங்கே போய்ட்டு டவுன்லோட்னு பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணுறத பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இல்லை எனக்கு இமேஜாக வேணும், இதே நீங்கள் வந்து காப்பி க்ரெடென்ஷியல் யூஆர்எல்னு கொடுத்தீங்கன்னா யூஆர்எல் காப்பி ஆகிக்கும். திருப்பி எங்கே வேணுமோ அதை நீங்கள் அனுப்பிக்கலாம். அனுப்பிட்டு பேஸ்ட் அண்ட் கோன்னு கொடுத்தீங்கன்னா அந்த இது பேஜ் ஓப்பன் ஆகிரும். அதே மாதிரி இங்கே போயிட்டு பிரிண்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக பிரிண்ட் பண்ணிக்கலாம். இதே வந்து நீங்கள் ஃபேஸ்புக் ட்விட்டர் லிங்க்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கும் கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் டேஷ்போர்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸ் இங்கே இருக்காது. ஸோ என்ரோல் கோர்ஸில் போய்ட்டு திருப்பி நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இல்லை திருப்பி வியூ பண்ணணுன்னா இங்கே போய்ட்டு நீங்கள் திருப்பி ரீடேக் திஸ் கோர்ஸ் மூலமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?